சின்ன சின்ன கஷாயங்கள் வீட்டிலேயே போடணும். அதில் ரொம்ப முக்கியமானது வந்து மிளகு கஷாயம். வெறும் குறுமிளகை வந்து ஒரு 5-6 மிளகு 8 மிளகை தட்டி அதில் கொஞ்சம் தண்ணீர் ஊட்டி நல்ல ஒரு 10 நிமிடம் கொதிக்க வச்சுட்டு அந்த கஷாயத்தை எடுத்து கொஞ்சம் தேன் கலந்து கொடுக்கலாம். இல்லை நேரடியாகவே ஒரு ஸ்பூன் தேனில் ஒரு 3-4 மிளகை தட்டி போட்டு லேசாக சுரசம் செய்கிறதும்பாங்க. லேசாக ஹீட் பண்ணோன்னா அந்த தேன் பொங்கும். அந்த மாதிரி பொங்குற சமயத்தில் எடுத்து வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்து அதை குடிக்க வைக்கலாம். கற்பூரவள்ளி இலை வீட்லேயே நம்ம அது ஒரு அடுக்குமாடி கட்டடமாக இருந்தாலும் சரி, தோட்டம் வச்சுருக்கவங்களாலும் சரி, கற்பூரவள்ளி செடி கண்டிப்பாக வளர்க்கணும். அந்த கற்பூரவள்ளி செடியில் ஒரு 5-6 இலையை எடுத்துகிட்டு வந்து அதை கொஞ்சம் இடித்து நசுக்கி சாறு எடுத்து மிளகு சேர்த்து தேன் சேர்த்து கொடுக்கலாம். அதே கற்பூரவள்ளி இலையை நல்லா ஒரு 4-5 துண்டுகளாக கிழித்து போட்டு தண்ணீர் ஊட்டி கொதிக்க வச்சு அந்த கஷாயத்தை குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வரலாம். தூதுவளைக்கீரைன்னு சொல்லுவோம். கீரைக்காரங்கள்டெல்லாம் இப்போ சொன்னோன்னா அந்த தூதுவளைக்கீரை கிடைக்கும். அந்த தூதுவளைக்கீரையை ரசம் மாதிரி, ரசத்துக்கு எப்படி கொத்தமல்லி தழை போட்டு பண்ணுறோமோ அது மாதிரி தூதுவளைக்கீரையை போட்டு ரசம் மாதிரி வடித்து அதை வந்து குழந்தைகளுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி கைப்பக்குவங்களை தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே வரும் பொழுது இந்த சளி நெஞ்சில் சேரக்கூடிய தன்மை குறையும். அதெல்லாம் காட்டி வந்து நோய் எதிர்ப்பாற்றல் நல்லா மாடுலேட் ஆகும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய குழந்தைகளுக்கு இந்த வீசிங் வர்றதுக்கு காரணம் இந்த பொல்யூஷன்ஸ், காற்றில் இருக்கக்கூடிய மாசுக்கள் பொல்யூஷனுக்கு ஹைப்பர் ஆக்டிவாக ஏர்வேயில் வந்து இருக்கிறதுனால அந்த ஹைப்பர் ஆக்டிவ்னஸை வந்து மாடுலேட் பண்ணக்கூடிய, அதாவது வேகமாக அந்த ஈஸ்னோஃபில்ஸ் லிபரேட் ஆகாமல் தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி மிளகு, தூதுவளை, கண்டங்கத்திரி, கற்பூரவள்ளி இதெல்லாம் ரொம்ப பயனாகுது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளணும். அது தவிர கண்டிப்பாக குழந்தை பருவத்திலிருந்தே அவர்களுக்கு மூச்சு பயிற்சியை, யோகாசனம் பயிற்சியை உடல்நல பயிற்சியாக கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கணும். நிறைய ஸ்கூலில் இன்றைக்கி யோகா வந்திருக்கு. ஆனால் யோகாங்கிறது எப்படி ஒரு ட்ரில் பிடி பீரியடில் ஒரு அந்த நேரத்தில் செய்கிற எக்ஸசைஸ் மாதிரி தான் பல குழந்தைகள் அந்த நேரத்தில் லேசாக செஞ்சுட்டு அப்புறம் அதை மறந்துடுறாங்க. யோகாசனங்கிறது அப்படி கிடையாது. தினம் எப்படி குளிக்கிற மாதிரி, சாப்பிட்ற மாதிரி, தினம் மலம் கழிப்பது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கோ அதே மாதிரி யோகாசன பயிற்சியை குறிப்பாக இந்த மாதிரி இரைப்பெருமல் வரக்கூடிய, ஆஸ்துமா வரக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கணும். தினம் மூச்சு பயிற்சி செய்துட்டு தான் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு காலை உணவை சாப்பிட்றது, இரவு உணவை சாப்பிட்றதுக்கு, மாலை உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி மூச்சு பயிற்சி செய்துட்டு செய்கிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து குழந்தை பருவத்திலிருந்தே நம்ம கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் வந்து வருங்காலத்தில் ஒரு 10-12 வயதில் பெரும்பாலான குழந்தைகள் இந்த ஆஸ்துமா தொந்தரவு உள்ள குழந்தைகளுக்கு இப்போ வளர வளர சரியாக போயிடும். தானாகவே அவர்களுடைய நோய் எதிர்ப்பாற்றல் நல்லா வளர ஆரம்பித்தோடனே மாறிடும். ஆனால் நம்ம கொஞ்சம் அலட்சியமாக விட்டுட்டு தேவைப்படும் போது போய் இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம், தேவைப்படும் போது போய் நெபுலைஸ் பண்ணிக்கலாம், எப்போ பார்த்தாலும் மாத்திரை போட்டுக்கலான்னு இருக்காமல் இந்த மாதிரியான அக்கறைகளை உணவுகள்லையும் நல்ல பயிற்சி, இந்த யோகாசன பயிற்சியும் செஞ்சுட்டு வந்தோன்னா தான் வருங்காலத்தில் அந்த குழந்தைகளுக்கு எப்பொழுதுமே இரைப்பு வராமல் கட்டுப்படுத்த முடியும். அதற்கு நம்ம இந்த சின்ன சின்ன அக்கறைகளை தொடர்ந்து செய்து கொள்ளணும்.